குழந்தைங்களுக்கு கோல்டு, காஃப், லங்ஸில் மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிறது இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்தால் இந்த ஹோம்மேட் துளசி சிறப்பை கொடுத்து பாருங்கள், உடனே சரியாகும். ஜென்ரலாகவே இந்த க்ரீன் துளசியை விட கருந்துளசிக்கு மருத்துவ குணங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த சிரப் பண்ணுறதுக்கு ஒரு கையளவுக்கு கருந்துளசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு சின்ன சைஸ் இருக்க கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த 2 பொருளையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணும் போது இந்த துளசியோடைய எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்கும். இதில் ஜஸ்ட் 1 drop ஹனி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் மெஷரிங் கப்பில் 5 to 10 ml வரைக்கும் கொடுக்கலாம். குவான்டிட்டி ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏஜ் குரூப் 3 to 4 years அபவ் இருக்க குழந்தைங்களுக்கு எம்டி ஸ்டொமக்கில் இந்த சிரப்பை கொடுக்கலாம்.